நாகர்கோவில் அருகே ரயில் தண்டவாளத்தில் பெரிய கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி நடந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாகர்கோவிலில் இருந்து தினமும் மங்களூருவுக்கு பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. காலை 4:20 மணிக்கு நாகர்கோவிலில் புறப்படும் இந்த ரயில் இரவு 8:20 மணிக்கு மங்களூரு சென்றடையும். இன்று காலை இரணியல் ரயில் நிலையம் அருகே இந்த ரயில் வந்தபோது தண்டவாளத்தின் குறுக்கே ராட்சதக்கள் இருப்பதை ரயில் ஓட்டுநர் கவனித்து முன்கூட்டியே ரயிலை நிறுத்திவிட்டார். இதையடுத்து அவர் இரணியல் ரயில் நிலைய அதிகாரிகளுக்கும் நாகர்கோவில் ரயில்வே போலீசாருக்கும் தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் மற்றும் அதிகாரிகள் தண்டவாளத்தில் வைத்திருந்த கற்களை அகற்றி இருப்பு பாதையை சீர் செய்தனர். தண்டவாளத்தில் கற்களை அடுக்கி வைத்த நபர்கள் யார் என்பது குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.